அப்பா, எனக்கு சில பழமொழிக்கு விளக்கம் சொல்லுங்க. புலி பசித்தாலும் புல்லை திங்காதுன்னு சொல்றாங்களே! சிங்கம், கரடி இப்படி மாமிச பட்சி எதுக்கு பசிச்சாலும் புல்ல திங்காது தானே! ஏன் இப்படி புலிய மட்டும் மென்ஷன் பண்ணி சொன்னாங்க? புலி பசித்தாலும் புல்லை திங்காது என்ற பொருள் மருவியது. புலி பசித்தாலும் தன் பிள்ளையை திங்காது என்று பொருள் கொள்ள வேண்டும். நாய், பூனை இதுகெல்லாம் குட்டிகள் பெற்றபோது தனக்கு ஆகார பசி எடுக்கும்போது ஒரு குட்டியை தின்றுவிடும். ஆகையினால் புலி அந்த மாதிரி தன்னுடைய குட்டியை தின்காது. ஆகவே புலி பசித்தாலும் பிள்ளையை தின்காது என்று பொருள் கொள்ள வேண்டும். பந்திக்கு முந்து படைக்கு பிந்து. நம்ம தமிழர்கள் விருந்தோம்பலை இவ்வளோ சிறப்பாக சொல்லிட்டு பந்திக்கு முந்துன்னு போய் சாப்பிட்றதுக்கு போய் முந்தி சொல்லுவாங்களா? இந்த பொருள் இதுக்கு உள்ள சரியான பொருள் என்ன? பந்திக்கு முந்து படைக்கு பிந்து பழமொழி சரியானதுதான், பொருள் கொள்ளும் விதம் தவறானது. பந்திக்கு முந்து என்று சொன்னால் திருவிழாக்கள் நடக்கும்போது பலரும் பல பேருக்கு சொல்லியிருப்பார்கள். அப்படி இருக்க நாம் தாமதமாக பந்தி வைத்தால் மற்ற வீட்டுகளில் எல்லோரும் சாப்பிட்டுவிட்டு நான் சாப்பிட்டேன் என்று சொன்னால் நாம் சமைத்த சமையல் வீணாகிவிடும். ஆகவே பந்தி வைக்க முந்த வேண்டுமே ஒழிய தாம் சாப்பிட முந்துவதாக பொருள் கொள்ளக்கூடாது. படைக்கு பிந்து என்று சொன்னால் படையில் நாம் ஒருங்கிணைத்து ஒற்றுமையாக செல்ல வேண்டும், முந்தி போகக்கூடாது என்று பொருள் கொள்ள வேண்டும். போர் செய்யும் வீரமும் ஆற்றலும் இல்லையானாலும் படை தன்னுடைய அணிவகுப்பால் பெருமை வரும். ஆகவே அணிவகுத்து முறையாக போக வேண்டும் ஒழிய முந்தி ஓடக்கூடாது, நீ எதிரிகளிடம் சிக்கிக்கொள்வாய் என்று பொருள் கொள்ள வேண்டும். முந்தி பிந்தி என்று சொல்வது அடுக்கு சொல். ஆகவே பின்னாடி போவோம் என்று பொருள் கொள்ளாமல் ஒற்றுமையாக போக வேண்டும் என்று பொருள் கொள்ள வேண்டும். கெட்டும் பட்டணம் சேர் அப்படிங்கிறாங்க. ஏன் பட்டணம் போகிறது நல்லா இருக்கும் போதே போனால் இன்னும் நல்லா இருக்கும்ல, ஏன் கெட்டும் பட்டணம் சேர்னு சொன்னாங்க? கெட்டுப்பட்டு இனம் சேர் என்று சொன்னார்கள். இனம் என்றால் நல்லவர்களுடைய உறவை வளர்த்து கொள்ள வேண்டும், நல்ல இனத்தில் சேர வேண்டும், தீவர்கள் பழக்கங்கள் ஆகாது என்ற பொருள்படுத்துவதற்காக கெட்டும் பட்டணம் சேர் என்பது அல்ல, கெட்டுப்பட்டு இனம் சேர் என்பது பொருள். நீ நல்ல இனத்தில் சேர வேண்டும், அவர்களால் உனக்கு நன்மை உண்டு என்று கருத்து.